Day 31 of my 37 days weight loss journey. சமைக்கிறத விட என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறது தான் பெரிய கஷ்டமே. அந்த விதத்தில் இன்னைக்கு என்ன பண்ணுறதுன்னு ஆல்ரெடி பிளான் பண்ணுறதுனால இன்னைக்கு டே ரொம்ப ஸ்மூத்தாகவே ஸ்டார்ட் ஆச்சு. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே ஒரு எக் அண்ட் ஹாஃப் ஆப்பிள் எடுத்துக்கிட்டேன். லஞ்சுக்கு பிரியாணி, அப்புறம் கத்திரிக்காய் கிரேவி, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு ரைத்தா. ஸோ இந்த பிளானிங் இருந்ததுனால எனக்கு ரொம்பவே ஈஸியாக போச்சு. ப்ளஸ் பிரியாணின்றதுனால பாத்திரமும் அவ்வளோவா விழவே இல்லை. ஈஸியாக முடிஞ்சிட்டதுனால மத்தியானமே லஞ்ச் முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் லோட் பண்ணிட்டு டிஷ்வாஷரில். பட் ஈவினிங் திறந்து பார்த்தா நான் எப்படி லோட் பண்ணணும், எந்த ரன்னும் ஆகாமல் அப்படியே இருந்தது. சரி ஓகே, ஏதோ பிரச்சனை போலன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ரீஸ்டார்ட் பண்ணிட்டு வாக்கிங் போயிட்டு வந்தேன். தான் நிறைய இருக்கேன். திருத்தி குட்டி கூட கொஞ்சம் நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பார்க்கில் விளையாடிட்டுலாம் வந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா டிஷ்வாஷர்லேருந்து வாட்டர் லீக் ஆகி கிச்சன் ஃபுல்லாகவே குளமா ஆயிடுச்சு. திறந்து பார்த்தா வாட்டர் ஃபுல்லாக ஸ்டாக்னேட் ஆகி ரொம்ப பிளாக்கேஜாக இருந்தது. ஃபில்டர் க்ளீன் பண்ணியே ஆகணும். சர்வீஸ்க்கும் ஃபோன் பண்ணால் நெக்ஸ்ட் டே தான் வருவேன்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்காவில் நீங்களாம் ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னு பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்களாம் சந்தோஷப்பட்டுக்கோங்கடா. அப்படி தான் இருந்தது. பிகாஸ் உட்காந்துட்டு அந்த ஃபில்டர் கிளியர் ஆகிட்டு மொத்தமாக ட்ரெயின் ஆகிற வரைக்கும் அங்கேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். பட் அதெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு ஈஸியாக இருக்கும்னு நினச்சி ஈவினிங் ரொம்ப டஃப்பாக போச்சு. அண்ட் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா பரோட்டா குருமா தான் பண்ணியிருந்தேன். மட்டும் ஒரே ஒரு வீட் சப்பாத்தி குருமாவோட எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு வெயிட் அப்டேட் 104.80.